ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை யூடியூப் சேனல். நான் உங்கள் எஸ்கே. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னாக்க வீடியோவில் 3 டைப்ஸ் ஆஃப் மீட்டர் பார்க்க போகிறோம். சவுதி எலக்ட்ரிசிட்டியில் உள்ள ரீடிங் மீட்டர். நேற்று சொன்ன மாதிரி, போன வீடியோவில் சொன்ன மாதிரி 3 டைப்ஸ் மீட்டர் இருக்குது. அந்த மீட்ரு எப்படி ஒர்க் ஆகுது, எப்படி லைன் கொடுக்கணும் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். பேசுகிறது புரியுதான்னு, நான் சொல்கிறது தெளிவாக கேட்குதா புரியுதா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா அப்போ தான் எனக்கு தெரியும் நான் என்ன மிஸ்டேக் பண்ணுறேன்றது. நீங்கள் சொல்கிறது தான் எனக்கு தெரியும். எனக்கு தோன்றதை மட்டும்தான் சொல்லிக்கிட்டு இருப்பேன். ஸோ பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கம்பல்சரி கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ கீழே ஏதாவது சந்தேகமும் இருந்துச்சுனாக்க கேளுங்க. எனக்கு தெரிஞ்சதை நான் கம்பல்சரி வீடியோவாக உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறது மீட்ரு, எனர்ஜி மீட்ரு 4 டைப் ஆஃப் மீட்டர் இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு மீட்டர், செகண்ட் மீட்டர், தேர்ட் மீட்டர், ஃபோர்த் மீட்டர், 4 மீட்டர் இருக்குது. இதில் மீட்டர் இப்போ ஸ்டாண்டர்ட் எனர்ஜி மீட்டர். ரெண்டாவது இருக்கிறது சிட்டி மீட்டர், அதாவது 200 ஆம்ஸுக்கு மேலே பயன்படுத்தக்கூடிய மீட்டருக்கு இந்த சிட்டி மீட்டர் யூஸ் பண்ணணும். அது பக்கத்தில் இருக்கிறது ஸ்மார்ட் மீட்டர். இது ஆர்டினரி மீட்டர், இது டிஜிட்டல் மீட்டர். மொத்தம் 4 டைப் ஆஃப் மீட்டர் இருக்குது. இந்த 4 டைப் மீட்டரில் இப்போ ரீசெண்டாக வந்திருக்கிறது ஸ்மார்ட் மீட்ரு. நேற்று ஏற்கனவே பார்த்த வீடியோவில் அந்த ஸ்மார்ட் மீட்ரு இருக்குது. அதில் சிம் கார்டு இருக்குது, 4G நெட்வொர்க் கனெக்ஷன் இருக்குது. இந்த மீட்டரை பார்த்தீங்கன்னாக்க ஸ்டாண்டர்ட் மீட்டர். இந்த ஸ்டாண்டர்ட் மீட்டர் அது நார்மலாக எல்லா இடத்துலையும் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள மீட்ரு. இந்த மீட்டரில் பார்க்கணுன்னாக்க 3 ஃபேஸ் மீட்டர். இதில் 3 டிஜிட் மீட்டரு. அதில் நம்பர் ஆஃப் லைன்ஸ் இருக்குது. அதில் 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12. இந்த நம்பர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா 1, 2, 3. அதில் 1, 2 மெயின் லைனு, 1, 3 மெயின் லைனு, 1, 2வது சென்டரில் இருக்கிற 2 மேலே இருக்கிற அந்த சின்ன புஷ் மார்க் இருக்குதுங்க, அந்த ஸ்க்ரூ. அதுலேருந்து லைனு மீட்டருக்கு போகும் உள்ளே இருக்குது. அந்த லைனு அந்த மீட்ரு உள்ளே போகிற லைன் 2வது நம்பருங்கிறது. 1, 2 ஃபேஸ் ரெட்டு, எல்லோ, ப்ளூ, 3 ஃபேஸ், 3 ஃபேஸ் லைனு. இந்த மீட்ரு பார்த்தீங்கன்னாக்கா ரெட்டு, எல்லோ, ப்ளூ, நியூட்ரல் 3 ஃபேஸ் லைன் இருக்குது. ஃபஸ்ட்டு 2 எண்டும் இன்புட் அவுட்புட் ரெட்டு, அடுத்து இன்புட் எல்லோ, அவுட்புட் எல்லோ, அடுத்து ப்ளூ இன்புட், அடுத்து ப்ளூ அவுட்புட், அடுத்து லாஸ்ட்டு 2 நியூட்ரலு. இதில் ஃபால்ட்டு அந்த எரிஞ்சு போனது, அதனால் இந்த மீட்டரை மாற்றிட்டோம். இது ஸ்டாண்டர்ட்லேருந்து அடுத்து டிஜிட்டலுக்கு மாறின இந்த டிஜிட்டல் மீட்டர். இந்த மீட்டரில் நமக்கு தேவையான எல்லாத்தையும் பார்த்துக்கலாம். என்ன கரண்ட் இருக்குது, எவ்வளோ ரீடிங் ஓடி இருக்குது, எத்தனை வாட்ஸ் இருக்குது, எவ்வளோ ஆம்ஸு, எல்லாத்தையும் செக் பண்ணிக்கலாம். அதுக்கான அந்த சுவிட்சு கண்ட்ரோலர் இருக்குது. அதில் டேட்டு, டைமு, எப்போ ஃபிட் பண்ணணுமோ அந்த டேட்லேருந்து இன்னைய டேட்டு வரையும் இருக்குது. இன்றைக்கி 7/5/2021 அதுக்கான டேட் இருக்குது. எத்தனை கிலோவாட் ஹவர் ஓடி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதே மாதிரி இதில் கரண்ட் லைன் கொடுக்காதனால வோல்டேஜ் 0ல் காமிக்குது. அதேமாதிரி ஆம்ஸும் செக் பண்ணிக்கலாம். ஆம்ஸ் இருக்குது. இதை எவ்வளோ லோடு எடுக்குது அப்படிங்கிறதையும் செக் பண்ணிக்கலாம். இந்த டிஜிட்டல் மீட்டரில் வாட்ஸு, கிலோவாட்டு, வாட்ஸ், அது மாதிரி என்னென்ன தேவைங்கிறத, எவ்வளோ வாட் ஹவருக்கு எவ்வளோ
ஹவருக்கு எவ்வளோ கரண்ட் எடுக்குது அப்படிங்கிறத எல்லாத்தையும் இதிலேயே பார்த்துக்கலாம். இதுதான் டிஜிட்டல் மீட்டரோட அட்வான்டேஜ். அடுத்த மீட்ரு ஸ்மார்ட் மீட்ரு. இந்த மீட்ரு தான் இப்போ புதுசாக எல்லா மீட்ரு பாக்ஸ்லேயும் மாற்றிக்கிட்டு இருக்க பாக்ஸு. இதுலேயும் அதே மாதிரி டிஜிட்டல் என்னென்ன இருக்குங்கிறத பார்த்துக்கலாம். டிஜிட்டல் மீட்டரில் உள்ள மாதிரியே ஸ்மார்ட் மீட்டருங்கிறது வந்து 4G நெட்வொர்க் இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னாக்கா 4G நெட்வொர்க் இருக்குது. இதில் வந்து ஃபால்ட்டு பார்த்திங்கனாக்கா இந்த லைனை எரிஞ்சிடுச்சு, அதனால் இந்த மீட்ரு மாற்றிருக்கேன். இதில் வந்து எல்லாமே ஆஃபீஸ்லேருந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அனைத்து ஸ்பெசிஃபிகேஷனும் அந்த மீட்டரில் இருக்குது. இப்போ அடுத்து வந்து மீட்ரு, இது ஸ்டாண்டர்ட் மீட்ரு. அதுக்கடுத்து வந்தது டிஜிட்டல் மீட்ரு. ஸ்டாண்டர்ட் மீட்டரோட அட்வான்ஸு டிஜிட்டல் மீட்ரு. இந்த டிஜிட்டல் மீட்டரோட அட்வான்ஸு ஸ்மார்ட் மீட்ரு. இப்போ வந்து இந்த 4 மீட்டரும் பார்த்துருக்கோம். இந்த 4 மீட்டரில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகமாக இருந்துச்சுனாக்கா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இதோட இல்லாமல் இதை எப்படி மீட்ரு பாக்ஸில் லைன் எப்படி கொடுக்குறோம் அப்படின்றத தனியாக இன்னொரு வீடியோவில் கம்பல்சரி உங்களுக்கு ஒரு வீடியோ டெமோ காட்டுறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த மீட்ரு தான் அப்போயே வந்து நடைமுறையில் இருக்குது. இது இப்போ பார்த்துக்கிட்டு இருக்க மீட்ரு வந்து இந்த மீட்ரு பார்த்திங்கனாக்கா சிட்டி மீட்ரு. இந்த சிட்டி மீட்ரு அதே மாதிரி லைன் கொடுக்க முடியாது. இது வந்து காயில் மூலமாக லைன் கொடுக்கணும். ஒரு பேஸ் லைனு, ஒவ்வொரு பேஸுக்கும் காயில் இருக்குது. 3 பேஸுக்கும் 3 பேஸ்லேருந்து 2 காயில் லைன் வரும். அந்த காயில் இதில் கனெக்ஷன் கொடுக்கணும். அந்த சிட்டி மீட்டரை மட்டும் தனியாக அவங்களுக்கு ஒரு வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். தப்ளூன், அதாவது இந்த மீட்ரு பாக்ஸோட ஃபுல்லாக எப்படி அது காயில் இருக்குது, என்னென்ன யூஸ் பண்ணுறதுங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த காயில் வந்து பார்த்திங்கனாக்க 3 ஃபேஸில் 120, 230, 400 வோல்டேஜ் அது வரையும் யூஸ் பண்ணக்கூடிய இந்த மீட்ரு. இது இந்த மீட்டரில் பயன்படுத்திக்கலாம். அதே போல் இதுக்குள்ள ஸ்பெசிஃபிகேஷன் எல்லாமே இதில் வரிசையாக இருக்குது. இது வந்து 3 ஃபேஸ் மீட்டர். அதே போல் நம்ம ஊரில் வந்து சிங்கிள் ஃபேஸ் மீட்டர் இருக்கும். அதில் வந்து ஒரு ஃபேஸு ஒரு நியூட்ரல் இருக்கும். அவுட்புட்டு வந்து ஃபேஸு நியூட்ரல் அவ்வளோதான் இருக்கும். சிங்கிள் ஃபேஸ் மீட்டர் இருக்குது, 3 ஃபேஸ் மீட்டர் இருக்குது. 2 மீட்டரும் நம்ம ஊரில் உள்ள மீட்டருக்கும் இங்கே உள்ள மீட்டருக்கும் வித்தியாசம் நிறையா இருக்குது. அதே போல் மேலும் வீடியோக்கள் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது சந்தேகம் இருந்தாக்க கம்பல்சரி கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய்.